எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சுபீஸ் குக்கிங் சேனலில் மொஹரம் ஸ்பெஷல் டபுள் கமீட்டா ப்ரெட் வச்சு செய்ய போகிற ஒரு ஸ்வீட். இது சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெட் வச்சு நம்ம பொதுவாக அல்வா தான் நம்ம பண்ணி பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். வீடியோவை பார்த்து எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சுபீஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அதில் அதோட ஓரங்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு 2 நாள் நான் சும்மா வீட்டிலையே ஃபேனில் காய வச்சு எடுத்துருந்தேன். அது மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1/2 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்குது. சுகர் நல்லா கரைஞ்சா போதும். பாகுபாதம் வரணும்லாம் கிடையாது. நல்லா கரைஞ்சி வர மாதிரி கொதிக்க வைங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நான் ப்ரெட்டை காய வச்சு ஏன் எடுக்கணும்னு சொன்னேன்னா, நம்ம காய வைக்கலைன்னா ப்ரெட்டு நம்ம சுகர் சிரப்பில் போடும்போது அவ்வளோவுமே கரைஞ்சி போயிடும். அதுவும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது எண்ணெய் நிறைய குடிச்சிடும். அதனால தான் காய வச்சு எடுக்க சொல்கிறேன். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ, வீட்லேயே ஃபேனில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி தான், இல்லைன்னா ஒரு நாள் வெயிலில் காய வச்சாலும் சரி தான். அது நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி காய வச்சு ரெடியாக எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா நம்ம சுகர் சிரப் கொதிக்குது. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேருங்க. ஏலக்காய் தூள் சேர்த்தா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம இப்போ ப்ரெட் பீசஸை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. ப்ரெட்டை நெய்யில் தான் பொரிச்சு எடுக்கணும். ஆனால் அதுக்கு நிறைய நெய் தேவைப்படுன்றதுனால நம்ம கொஞ்சமாக ஆயிலும் கொஞ்சமாக கீயும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம காய வச்சு எடுத்த ப்ரெட் பீசஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. நல்லா 2 சைடுமே நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே பொரிச்சு ரெடியாக எடுத்து வச்சுருங்க. பக்கத்தில் சுகர் சிரப்பும் பாயில் ஆகிட்டு இருக்கு. அது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம இங்கே ப்ரெட் பீசஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்து இப்போது ப்ரெட் பீசஸ்லாம் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம சுகர் சிரப் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் நான் 1/2 லிட்டர் பால் சேர்க்குறேன். நல்லா காய்ச்சின பால், தண்ணி சேர்க்காத கெட்டியான பால். அதை இதில் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த பால் நல்லா வத்துற அளவுக்கு, நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப ஒன்றும் வற்ற வேணாம். நீங்கள் ஃபஸ்ட்டு போட்ட அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வரணும். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு பாலும் நல்லா வத்திருச்சு. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ப்ரெட் பீசஸ் எல்லாத்தையும் போடணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை வச்சுட்டு எல்லா ப்ரெட் பீசஸையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சமாக கண்டென்ஸ்ட் மில்க், உங்களுக்கு தேவையான அளவு கண்டென்ஸ்ட் மில்க் உங்கள் ஸ்வீட்னஸை பொறுத்து சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி பிடிக்கும், அதனால் ஜாஸ்தி சேர்த்துப்பாங்க. சிலவங்களுக்கு கம்மியாக இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்ட் மில்க்கு சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா சிம்மில் வச்சுருங்க. நம்ம போட்டிருக்கிற அந்த ப்ரெட் பீசஸ் எல்லாமே அந்த பால் அவ்வளோவுமே உறிஞ்சு நல்லா அவ்வளோ பாலுமே சுண்டிடும். 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா
அவ்வளோ ப்ரெட்டுமே அவ்வளோ பாலையுமே உறிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். இதுக்கும் நீங்கள் இன்னும் கட்டியாக பண்ணலாம். இன்னும் அதுக்கு ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா இதை விட ட்ரையாக இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இப்படி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக பாதாமை தோல் உரித்து அதுக்கு மேலே தூவிடுங்க. நம்ம டபுள் கமீட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.